வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சதுப்பு நில காட்டுக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஷக்கெளுத்தி மீனுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடில், அது பிடிக்க தான் வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலலாம் கேட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அது கேட் ஃபிஷ் தான், ஆனால் கேட் ஃபிஷ்லேயே ஒரு அரிய வகையான மீன். இது பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அடியில் சேத்துல வலை அடித்து தான் வாழும். இது மீனை பிடிக்கிறது ரொம்பவும் கஷ்டம். இந்த மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ ஆட்கள்லாம் தேவைப்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் வலை அடிச்சதுன்னா ரொம்ப பெருசாக வலை அடிக்கும். பார்த்தீங்கன்னா அந்த வலைக்கு நிறையா வழி இருக்கும். அந்த வழியெல்லாம் ஒரு ஆள் நின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பிடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ அந்த மீனை தான் பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒரு மீன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு மீனை பிடிச்சிட்டாங்க. பாருங்க நண்பர்களே, இதுதான் அந்த விஷக்கெளுத்தி மீன் இப்போ பிடிச்சி போட்டாங்களே அதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.